ஹலோ CVS, வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோ எங்கே போகிறோம்னு சொன்னால் நான் கேம்பிங் போகிறோம். அது தனியாக தான் போகிறேன், சோலோ கேம்பிங். என்ன வந்து நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் ரம்புக்கலையில் இருக்கிறேன். ரம்புக்கலையில் அலாத்துக்குடையில் வந்து நீங்கள் அப்படி வரணும்னு சொன்னீங்கன்னா அலாத்துக்குடையிலேருந்து அங்கும் போகிற பஸ் போகும். ஸோ அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் என்னோட சின்ன பஜார் மாதிரி ஒன்றிக்கும் 2-3 கடையிலிக்கும் அங்கே இறங்கினு சொன்னால் அந்த பிளேஸுக்கு போயிடும். அண்ட் எங்களையே வந்து ட்ராப் பண்ணுறதுக்கு ஒரு பர்சன் வரலாம். ஃப்ரெண்ட் உண்டு, என் ஃப்ரெண்ட் உண்டு. இது போகிற எனக்கும் ஃப்ரெண்ட். ஸோ அவனோட கூட தான் இந்த பைக்கில் இப்படி போகிறோன்னா இங்கே தான் போகணும். அண்ட் நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மவுண்டன் மாதிரி நடக்குது, அதுக்கு தான் நாங்கள் போகிறோம். ஓகே, நான் கிட்டே போய்ட்டு கண்டினியூ பண்ணுறேன். இந்த ரோட அப்படியே வரத்தோடு நாங்கள் இந்த காட்டு வழியால் தான் போகணும். முதல்ல நான் வந்த டைமில் பெருசாக காடு ஆகிக்கல, பட் இப்போ வந்து செம்ம காடு ஆகிக்குது. அண்ட் தண்ணிக்கெல்லாம் வந்து கஷ்டப்படணும் தான். ஒரு பொருள் தான் எடுத்துகிட்டு போகிறேன், பார்ப்போம் தேவைன்னு சொன்னால் அவன்கிட்ட சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் எங்களை கொண்டு போய்ட்டு விட்டுறதுக்கு இன்னொரு பர்சன் வரேன்னு சொன்னான். அப்போயே வந்து அந்த பொடியன் வந்து போயிட்டான். மறுவா இப்போ இன்னொரு பொடியன் வரேன்னு சொல்லிக்கிறான். ஸோ அவனோட கூட தான் போகணும். நாங்கள் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக மவுண்டன்ஸ் அப்படி தான் இருக்குது, வேரில் இருக்குது. மலையும் மலை சார்ந்த இடங்கள் எல்லாத்தையும் மேலே இருக்குது. ஃபுல்லாகவே அங்கெல்லாம் வேரில் இருக்குது. கேம்ப் பண்ணால் 7 மணிக்கும், பட் சேஃப்டி ரொம்ப முக்கியமே. ஸோ அதுக்கான தான் இந்த ஸ்பாட். ஃபைனலாக இப்போ நாங்கள் இவரோட கூட தான் போகிறோம். டியூட் ஹாய் உண்டு. சரி, ஓகே. இந்த காட்டுகளுக்கெல்லாம் போயிட்டு தான் போகிறோம் அந்த கேம்பிங்க்கு. கேம்பிங் போகிற பிளேசஸ் எல்லாமே கிட்டத்தட்ட கொஞ்சம் காடுகளை தாண்டி தான் போக வேண்டிய இடமெல்லாம் இருக்கும். ஸோ நாங்கள் இப்போ அதை கண்டினியூ பண்ணிக்கிறோம். தனியாக வந்து நல்ல கஷ்டமே நான் சொன்னேன். எனக்கு திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வர கொஞ்சம் கஷ்டமாகிக்குது. ஓகே, அவரை ஓட்டில் எடுத்துகிட்டு வராது. தேங்க்ஸ் அலாட் அதுக்காண்டி. இதுக்கு போது இங்கே வந்து கேம்ப் பண்ணிக்கிறாங்களா ஆட்கள்? பண்ணிங்கள தெரிஞ்சு ஒத்துக்கு சிங்கள பொடியும் வரா. வந்து கேம்ப் பண்ணிக்கிறாங்க டென்ட்லாம் அடிச்சுட்டு. கேம்பில் வந்து ஒரு 12-2 மணி 3 மணிக்கால போகலாம் அப்படி. அப்போ அது வேறு லைனுக்கு. சரி சரி. இங்கே மிச்சம் தூரமா இல்லை வந்திக்கிறேன், பட் கொஞ்சம் மறந்துட்டு. என்னோட அந்த ஃப்ரெண்ட் சொன்ன முசைக் அவனுக்கு மெயின். ஸோ அவன் இன்னும் வரலை. என்னன்னு சொன்னால் அவனையும் கூட்டிகிட்டு வரோம். மீட்டிங் போகல, நம்ம மீட்டிங்கில் இருக்கிறான். ஸோ இட்ஸ் ஓகே, ஃபைன். கிட்டத்தட்ட கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். பாருங்கள், செம்ம ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் ஆகிடுது இது. பட் வர வழி தான் செம்ம ஆகிடுது. அண்ட் செம்ம டயர்ட் ஆகிக்குது. நல்ல வியூ இருக்குதுண்ணா, பட் ட்ரோன் தான் இல்லாத கவலையாகுது. ஓகே, பெட்டர் லக், நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். எனக்கு தேவையில்லாத டைமில் ட்ரோன் நிற்கும், தேவையான டைமில் ட்ரோன் நிற்காது. இட்ஸ் ஓகே, அது ஃபைன். அண்ட் மார்னிங் வியூ செம்மையாகிக்கும்னு நினைக்கிறேன். யா, சன்செட் ஆகுறது வந்து இங்கெல்லாம் பக்கம் தான். ஸோ எனக்கு சன்செட் முக்கியம் இல்லை, சன்ரைஸ் பார்ப்போம் அங்கெல்ல பக்கம் தான் நினைக்கிறேன். ஓ, என்னோடய சேனல் வந்து சில் வ்ளாக்ஸ். வேறு என்னோட சப்ஸ்கிரைபர் ஆக்கி என்னோட CVSல ஒருத்தர் ஆக்கிடுவோம். வாவ், அந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே அந்த டவர் இருக்குது, அது கீழே ஃபுல்லாகவே தேயிலை தோட்டங்கள் தான். அண்ட் கொஞ்சம் இப்படி வரத்தோடையே இந்த வழியால் தேரன்னு சொல்லிட்டாரு. ஓகே ஃபைன் சொல்லிட்டு நாங்கள் ஏறிடுவோம். இந்த கேமரா பிடிக்கிறேன். ஓகே, கேமராவையும் தான் அவனோட கையையும் தான் தூக்கி ஏறு ஏறு ஏறு. சரி, ரிட்டன் ஃபைனலாக பாருங்கள் வியூவை. வாவ், செம்மையாகுது. அண்ட் இதெல்லாம் தீர தோடம் போய் சொன்னேன். கொஞ்சம் டயர்ட் ஆகிது ஓரா. அப்பா, அண்ட் இருக்கிற விரவெல்லாம் எடுத்துகிட்டு போயிடலாம் வைக்கும். அவன் போய்ட்டு டென்ட்டை போட்டு வந்து எல்லாம் எடுத்துகிட்டு போவோம். நான் எனக்கு வந்து நைட் ஃபுல்லாக ஸ்டே பண்ணுறதுக்கு மாதிரி விரவல் தேவை. லாஸ்ட் டைம் போயிட்டு கஷ்டப்பட்டோம் நாங்கள் நல்லாவே. ஸோ இங்கே நிறைய இருக்குது, ஆனால் இதுலேருந்து விரவெல்லாம் வந்து குயிக்காக பார்த்திடும்.
கொஞ்ச நேரம் இல்லை, நைட் ஃபுல்லாக தாக்கு பிடிக்கிற மாதிரி எனக்கு வந்துட்டோம். எப்பா ஒரு சோலோ கேம்பிங்காக வேண்டி இவ்வளோ கஷ்டப்படணுமா? எஸ், கஷ்டப்படணும். இந்த இடத்த மட்டும் பாருங்கள், வேற லெவல் இருக்குதுப்பா. அப்படியே கத்துன மாதிரி இருக்குது. ஓ சென்னை இருக்குது. ஓ இவர் போகிறாராம், என்னை விட்டுட்டு அப்படி போகிறாராம். ஸோ ஓகே, தேங்க்ஸ் ப்ரோ, வேறு லெவல். வீடியோ போட்டோம், பிரச்சனை இல்லை. அவ்வளோ கீழே இலக்கிறியா? சேஃபாக போவோம் ப்ரோ. கீழே வந்து வீடியோ இல்லாட்டி கீழே வந்து விட்டுட்டு போவா? ஓகே. CVS டென்ட்டை போட்டு நான் முடிச்சிட்டேன். ஸோ கஷ்டப்பட்டு தான் போட்டேன், ஏன்னு சொன்னால் தனியாக இருக்கிறதுனால. அண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த காற்றுக்கு வந்து டென்ட் அப்படியே கொஞ்சம் மூவ் ஆகுது. இப்போ கொஞ்சம் ஓகே, ஃபஸ்ட்டில் மூவ் ஆகிட்டே இருந்துச்சு. அண்ட் டென்ட்டை போட்ட டைமில் இந்த காற்றும் கூடுதலாக இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே கஷ்டப்பட்டேன். ஓகே ஃபைன், எனிவே போட்டுட்டேன். அண்ட் நல்ல பொட்டனில் வச்சோம் சொன்னால் கொஞ்சம் பயப்படாமல் வைக்கணும். அண்ட் கொஞ்சம் கீழே பார்த்தேன், நல்லா இருந்துச்சு மாதிரி இருந்துச்சு. பட் அங்கே கேம்ப் பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டி இல்லை. இந்த பிளேஸ் ஓகே ஆகிக்குமா? மேபி இருக்கும். இங்கே போட்டுருவோம் நாங்கள். இந்த பிளேஸில் போட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் ஓகேன்னு நினைக்கிறேன். அப்படி தேவைன்னு சொன்னால் மாற்றிக்கோம் நாங்கள். ஓஹோ வேற லெவல், செம்ம அட்ராசிட்டிஸ் ஆயிடுச்சு. ஓகே ஃபைன், இங்கே போட்டு கொஞ்சம் வ்ளாக் பண்ண விட்டுறாங்க இல்லையே. கொஞ்சம் பாரமான சாமான்லாம் வச்சிடும். ஃபஸ்ட்டு அந்த பேக் வச்சிடும். ஓகேக்கும். ஓகே ஃபைன், தென்
ஷூ அண்ட் வாட்டர் பாட்டில் அது ரெண்டே வச்சிடும். இந்த வாட்டர் பாட்டில்ஸ் கூட போய்ட்டோம். பட் செம்மையாக இருந்துச்சு. வீடியோவில் கேப்சர் ஆகிக்குமே என்னமோ தெரியா, எங்கள் மிஸ் ஆகிக்கும். ஓகே ஃபைன். இந்த இங்கே ஸ்டே பண்ண ஆகிடுமா? ஓகே கொஞ்சம் இருங்க. CVS சீரியஸாக என்ன நடக்குதுன்னு விளங்குது இல்லை. கீழே சரி திங்ஸ் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே. அண்ட் நாலு பக்கத்துக்கு கல் கொண்டு வைப்போம். ஓகே ஆகிடும் சொன்னால் பறக்க சான்சஸ் நிறையவே இருக்குது. கல்லுங்க போயிட்டு நான் இப்போ தேடுறேன். வந்துடாதே. கல் தான் கிடைக்குமா? டென்ட்டெல்லாம் போட்டுட்டோம் வேறு லெவலுக்கு. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்குது. பட் இப்படி ஒரு நிலமாகுது காற்று கூடனால. ஸோ சேட். CVS கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்னை வந்து நான் டென்ட்டை ரிமூவ் பண்ணணும் சொன்னால் கலட்டி வச்சுட்டு கீழே போயிட்டு தான் கல் எடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ கல் எடுத்துகிட்டு வந்து தான் இதெல்லாம் நாலு பக்கத்துக்கு வச்சா தான் கொஞ்சம் ஓகே ஆகிக்கும். இல்லாடி வந்து காற்றுக்கு பறந்து போய்ட்டும். இது உண்மையிலே ஸோ CVS. பட் தனியாக வந்ததுனால இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படின்ன மாதிரி இது. CVS இப்போ நான் வந்து டென்ட் ரிமூவ் பண்ணிட்டேன். அண்ட் மறுபடியும் கொஞ்சம் கீழே போக வேண்டியது இருக்குது. ஸோ கீழே போயிட்டு நாங்கள் ஒரு 4 கல் இல்லை கொஞ்சம் கூடுதலாக எடுத்து வரோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து குக் பண்ணுறதுக்கும் தேவைப்படும் நினைக்கிறேன். எனக்கு செம்மையாக பசிக்குது. வேறு எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டில் இருப்பிடத்தை செஞ்சுட்டு தான் அதுக்கு பிறகு தான் மற்ற வேலைகள்லாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன கல்லுகள்லாம் இருக்குது. இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஃபுல்லாக சுத்தர வச்சுருவோமான்னு ஒரு ஐடியா வந்துக்குது. என்ன சொன்னால் கீழே போகலாம் போனால் நான் மட்டும் தான் நினைக்கிறேன். ஸோ நான் வந்து கஷ்டப்படுவேன். ஓகே நாங்கள் இப்படி இருக்கிற கல்லெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போவோம். இப்போ இந்த கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் ஓகே நினைக்கிறேன். அண்ட் எனக்கு இன்னொரு ஐடியா தோணுது, அது செய்வோம். நான் இப்போ ஃபோட்டோ அடிக்கிற டிஷர்ட்டை ரிமூவ் பண்ணி அதில் கல்லெல்லாம் வச்சு எடுத்துகிட்டு வரோம்ன்ற ஐடியா. ஓகே CVS அண்ட் எல்லாம் எடுத்து அப்படியே வச்சுட்டு ஸோ டிஷர்ட்டை மாற்றிட்டேன். போயிட்டு கல்லெல்லாம் எடுத்துகிட்டு வருவோம். எடுத்துகிட்டு வந்துட்டு மறுவா அப்படி எகைன் போயிட்டு விரவெல்லாம் எடுப்போம். கொஞ்சம் நிறையவே தேவைப்படும். லாஸ்ட் டைம் பட்ட கஷ்டத்தை வந்து இப்போ படக்கூடாதுன்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் ஏன் தனியாக வந்து ரிஸ்க் எடுக்கிறேன்னு யோசிப்பீங்க. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக. அண்ட் சேம் டைமில் ரிஸ்கிக்கு தான் இல்லைன்னு இல்லை. பட் எனக்கு கொஞ்சம் சேஃப்டி முக்கியம். அதுக்காக தான் இந்த இடத்த சூஸ் பண்ணிக்கிறேன். பட் நிறைய இடங்கள்லாம் இது கேம்ப் பண்ண போகிறதுக்கு சேஃப்டி முக்கியம். அண்ட் வந்து இங்கே வீடுகள்லாம் இருக்குது தானே. ஓகே ஃபைன். ஏன் டிஷர்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு போகிறோன்னு சொன்னால் அது சேம் டைமில் நிறைய கல் எடுத்துகிட்டு போயிடும். ஸோ அதுக்காக வேண்டி தான் இப்படி பாருங்கள் 2 கல், அதுவும் பெரிய பெரிய கல். ஸோ அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சுடுவோம் நாங்கள். ஓகே ஃபைன். நெக்ஸ்ட் ரவுண்ட், செகண்ட் ரவுண்டில் போயிட்டு எடுத்து வருவோம் மறுவா.
இன்னொரு கல் நல்லா பெரிய கல் மாட்டுச்சுன்னு சொன்னால் எல்லாம். அண்ட் இதெல்லாம் வந்து எங்களுக்கு விரலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். கொஞ்சம் நிறையவே எடுத்து வைப்போம் நாங்கள். சும்மா தான் நினைக்கிறேன் இந்த வேலை செய்வோம் நாங்கள். ஓகே, நான் கொஞ்சம் கல் எடுத்துன்னா நல்லா நினைக்கிறேன். பிகாஸ் அடுப்பு மூட்டுறதுக்கு இது யூஸ் ஆகும். ஓகே, நான் இப்போ போதும்னு நினைக்கிறேன். ஏன் வேண்டாம் வந்து எடுத்துக்கோ. நான் பாருங்கள் சிவிஎஸ் சேஃப்டியே இல்லாமல் இது இதில் மாட்டிப்பட்டு நான் வெளில பார்த்தேன். அந்த இதுலேயே மாட்டிப்பட்டேன். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் மாட்டிப்பட்டேன். சோலோ கேம்பிங் கான் ராங் அப்படின்ற மாதிரி தான் இது. இந்த பாரு, that's fine. Wow. Okay, finally எடுத்துட்டு வந்துட்டோம். எடுத்து வந்துக்கிறோம். ஓகே, இது போதும்னு நினைக்கிறேன். தேவைன்னு சொன்னால் எடுத்து வருவோம். டெண்டை போட்டுட்டு போகிறதா இல்லாட்டி போயிட்டு எடுத்து வந்துடுவோம். வேறு வரல. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எவ்வளோ எடுத்து வந்துக்கிறோம். அண்ட் எடுத்து வந்த விதமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. பிகாஸ் என்கிட்ட வந்து கத்தி இல்லை. கத்தின்னு சொன்னால் கொஞ்சம் உடச்சி அப்படி என்ன சரி எடுத்து வரையிலும். பட் ஓகே ஃபைன். என்னென்னு சொன்னால் அப்படியே ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வரேன். அப்படி எடுத்துகிட்டு வந்தால் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு சொன்னால் அதை உடச்சிட்டெல்லாம் இக்கலாம். எங்களுக்கு டைமும் இல்லாமல் இருக்குது. நான் கேம்பிங் இங்கே வந்து கேம்ப் வந்து இங்கே இது ஸ்டார்ட் பண்ணது வந்து 12:30 சம்திங் ஈக்கும். 24 hours நாங்கள் அப்படி எங்கே ஈக்க போகிறோம். சிவிஎஸ் என்னை பார்க்கக்கிட்ட எனக்கே கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. அண்ட் இவ்வளோ விரவுல தனியாலா அதுவும் எடுத்துகிட்டு போகிறேன். விரவல் பாரம் அப்படி ஒன்றும் இல்லை. பட் என்னன்னு சொன்னால் இதை எடுத்துகிட்டு போக்கிட்ட படுற இந்த லைட்டாக குத்தி படுற மாதிரி அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் லைட்டாக வலிக்குது. அண்டு இது அப்படியே எடுத்துகிட்டு போகிறது நான் சொன்னேனே இதெல்லாம் வந்து முறிச்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அதனால கொஞ்சம் கஷ்டமாகிது. ஓகே, ஒரு கெட்ட விஷயம் என்னன்னு சொன்னால் இது வந்து பறந்துட்டு போயிட்டு மாதிரி இது. ஓகே ஃபைன். பறந்து போயிட்டு தான் சொன்னால் நல்லா இருக்கும். பிகாஸ் கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன். சொன்னால் கொஞ்சம் இல்லை நல்லாவே கவலைக்கும். சிவிஎஸ் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் விரவல் எடுத்துக்கிற டைமில் அப்படியே கொஞ்சம் கூட கீழேருந்து பார்த்து அப்படியே அந்த எங்களை கொண்டு வந்து விட்டாங்களே அவன்லாம் வந்திருக்காங்க. ஸோ மேலே கொஞ்ச நேரம் அப்படி எங்களை அப்படின்னு போவான் நினைக்கும் நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம் அப்படி. அண்ட் அவ்வளோ விரவல் எடுத்து வந்துக்கிறேன். நான் அங்கேயும் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ தேவை நினைக்கிறேன். பார்ப்போம் தேவைன்னா எடுத்து வர முடியல. அப்படியே கொஞ்சம் நேரம் கழிச்சு ப்ளாக் பண்ணுறேன். ஓகே வந்தோம் அப்படியே போகிறாங்க. இப்போ செம்ம காற்று இருந்துச்சு. அண்ட் நான் இங்கே கோப்ரோ அப்படி வச்சுட்டு விரவெல்லாம் எடுத்துகிட்டு இதாக்கிட்டு இருந்தேன். அண்ட் எனக்கு கோப்ரோ வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிடுச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அப்படி சைடில் ஸ்க்ரீனில் போடுறேன். கொஞ்சம் இல்லை நல்லா வருத்தமாகிது. ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு கிளாஸ் என்ன சரி க்ராக் ஆகிக்குமா அப்படின்னு சொல்லி. கோஸ் இதெல்லாம் தான் எங்களோட
லெவல். சரி, ஓகே ஃபைன், பார்ப்போம். அண்ட் அதில் டெம்பர்ட் ஒன்று போட்டிக்கிறேன். பட் இருந்தாலும் அது இப்படி நான் வச்சுனேன். எங்களுக்கு வந்து அந்த இது இல்லை, ட்ரைபாட் இல்லை. ஸோ அப்படி சும்மா இப்படி வச்சு சைடுக்கு கல்லெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே போயிட்டு கல்லில் போயிட்டு பட்டுருச்சு. சைடெலாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அண்ட் இப்போ டைம் என்னன்னு சொன்னால் ஒரு 5 o'clock மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டைமில் அப்படியே நைட் ஆகிடும். அண்ட் இன்னும் கொஞ்சம் விரவெல்லாம் இது அப்படியே எடுத்துகிட்டு வந்து இங்கே விற்கணும். அண்ட் பசியாக வேறு இது. நான் மேகி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். ஸோ அது போட்டதுக்கு சட்டி முட்டி எதுவும் எடுத்து வரல. அவ்வளோதான். அண்ட் ஒரே ஒரு வாட்டர் பாட்டில் தான் இருக்குது. சோலோ கேம்பிங் தான் இன்றைக்கி. என்ன நடக்க போகுதோ தெரியல. சர்வே பண்ணுவோன்னா என்னென்னு விளங்குது இல்லை, பார்ப்போம். மேக்ஸிமம் ஒரு நைட் சரி ஸ்டே பண்ணிட்டோம் சொன்னால் ஓகே ஃபைன் சொல்லிவிட்டு காலங்காத்தாப்புலே தெறிக்க உடையிலும் வீட்டுக்கு. ஓகே, நான் அப்படியே கொஞ்சம் நேரம் கழித்து வ்ளாக் பண்ணுறேன். CVS டென்ட் வந்து நல்லாவே காற்றடிக்கிறதுனால அது அப்படியே பறந்து வைக்கிறதுனால ஸோ ஃபைனலாக அப்படியே நான் ரிமூவ் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படியே. அண்ட் விரவெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இப்போ வந்து சன்செட்லாம் ஆகிடுச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைமில் நைட் ஆகிடும். அப்படியே நாங்கள் ஃபயரை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அண்ட் செம்ம காற்று. நான் அப்படியே கொஞ்சம் சில்லாகிக்குது, கூலாக அப்படியே ஆகிக்குது. ஸோ அப்படியே நான் ஹுடியும் போட்டேன். அண்ட் கொஞ்சம் பீப்புள்ஸ்லாம் வந்துட்டு போனாங்க எனக்கு இந்த ஏரியாக்கெல்லாம். இப்போ கூட வந்துக்கிறாங்க. அப்படி அவங்களாம் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிறாங்க. அந்த பண்ண அவங்களாம் நிற்கிறாங்க. ஸோ அப்பப்போ அப்படி வராங்க. ஓகே ஃபைன். அண்ட் இப்போ போய்ட்டுருவாங்க அவங்கெல்லாம். நான் மட்டும் தான் நைட் அப்படியே ஸ்டே பண்ண போகிறேன். CVS இந்த ஸ்கையெல்லாம் பாருங்கள், சும்மா பியூட்டிஃபுல்லாக இருக்குதா. இப்போ வந்து டைம் என்னன்னு சொன்னால் ஒரு 6:45 சம்திங் இருக்கும். கொஞ்சம் நேரம் பார்த்துக்கிறேன். 6:30. ஓகே, 6:30 சம்திங் இருக்குது. ஸோ இப்போ வந்து இந்த ஸ்கையை பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. அண்ட் ஸ்டில் அந்த பாய் வரலன்னு மொசைக் வரல. பாவம், கொஞ்சம் பயம் மாதிரி இல்லை, என்னமோ மாதிரி இருக்குது. பிகாஸ் தனியாக நான் வந்துக்கிறேன். தட்ஸ் இட். ஸோ வருவான்னு நினைக்கிறேன். இப்படி வரணும், அவன் வந்துடுவான். அண்ட் சோலோ கேம்பிங் வேறு லெவலுக்கு கேட்க போகுது. அண்ட் மழை பெய்யாமல் இருந்துச்சு சொன்னால் அது மட்டும் போதும். மெயினான விஷயம் என்னன்னு சொன்னால் டென்ட் கொஞ்சம் இல்லை நல்லாவே பத தருது. பிகாஸ் காற்று அப்படி இங்கே வேறு லெவல் காற்றுன்னு சொல்லணும். இங்கே இந்த டைமெல்லாம் செம்ம கூல் ஆகிக்குது. CVS இப்போ நல்லா இருட்டாகிருச்சு. அண்ட் வந்து காற்று செம்மையாக அடிக்குது, வேறு லெவலில் அடிக்குது. உண்மையை சொல்லணும்னா என்னையை தூக்கி தள்ளுது, சீரியஸாக என்ன தூக்கி தள்ளுச்சு. அண்ட் நான் வந்து என்னோடய டென்ட்டை வந்து ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி ஃபுல்லாக டென்ட் அந்த கவரை வேறையாக அதில் கம்பியெல்லாம் வேறையாக ஃபுல்லாக எடுத்துட்டேன். பிகாஸ் அது வந்து பறந்துகிட்டே இருக்குது, கொஞ்சம் இரிட்டேட்டிங்காக இருக்குது. எனக்கு சரி பறந்துச்சுன்னு சொன்னால் வெயிட் எடுக்கவும் எல்லாம் மிகும் பூரா விட்டு சொத்துடா அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸ்டில் அவன் வரவும் இல்லை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்டு கொஞ்சம் டார்ச் அது இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். வர மாதிரி இருக்குது சரியா. பார்ப்போம். ஓகே ஃபைன், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அண்டு என்னை விரவெல்லாம் எடுத்து நாங்கள் கொஞ்சம் பற்ற வச்சுருவோம்னு சொன்னால் இப்போ நைட் ஆகிடுச்சு. கொஞ்சமாக பற்ற வைப்போம். பார்ப்போம். லெட்ஸ் பார்ப்போம். என்ன வந்து செம்ம காற்று. அப்பப்போ அங்கே கொஞ்சம் சத்தமெல்லாம் கேட்குது. அதுதான் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ஃபயர் பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் பயமேக்காதுன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு வேலை செய்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. பார்த்துக்கோங்க, நான் அதான் இது. ஓகே, லெட்ஸ் ஸ்டார்ட். CVS கொஞ்சம் போல் ஒரு புல்லு கொஞ்சம் எடுத்து வந்துக்கிறேன், வச்சுக்கிறேன். பட் காற்று செம்மையாக அடிச்சுட்டே இருக்குது, நிற்கிதே இல்லை. அண்ட் அப்பப்போ சத்தமாக தான் கேட்குது, கொஞ்சம் இல்லை நல்லாவே பயமாக இருக்குது. நிறைய லீக்கிறன் மாதிரி சொன்னாங்க. அண்ட் கூட வைக்கலாம். என்னமோ
வெளிச்சம் ஒன்று வருது. தூரத்தில் தான் இங்கிட்டு. ஓகே CVS, நான் இதை கொஞ்சம் ஃபயர் பண்ணிட்டேன். எனக்கு கொஞ்சம் ஓகே மாதிரி ஃபீல் ஆகுது. கொஞ்சம் ஃபயர் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுறேன். CVS கொஞ்சம் ஃபைனலாக 10 முடிச்சிருச்சு. அண்ட் குயிக்காகவே விரைவெல்லாம் 10 முடிஞ்சிடும். பாருங்கள் அவ்வளோ காற்று இது. எல்லாம் போய் வேலையாக தான் போலிக்குது. வேலை காவல் தான் இருக்குது. டென்ட் ஓப்பன் இல்லாட்டி நான் உள்ளுக்கு போயிட்டு ஃபுல்லாக மூடிட்டு அப்படியே எழுந்துருவேன். இந்த டென்ட்டும் ஓப்பன். ஃபைன், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு லாக் பண்ணேன். நான் இன்னும் வரவும் இல்லை. அண்ட் இப்போ டைம் வந்து 7:30 சம்திங் ஆக போகுது. எஸ் 7 o'clock ஆயிடுச்சு. 7:30 இல்லை 7:15 அப்படி போல் ஆகுது. பார்ப்போம். ஓகே ஃபைனலாக இவன் வந்துட்டான். ஈரான் அண்ட் இவரோட கூட தான் வந்திக்கிறான். இந்த நடுக்காட்டில் வந்திக்கிறான். வேறு லெவல். தேங்க்ஸ் சொல்லட்டும் அவனுக்கு. நான் வீடியோவில் சொல்லிக்கிறேன், ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்படியே கோல் அடிச்சு தரல தேவையில்லடா. இவர் சக்கரவர்த்தியாம். ஸோ இவர்கிட்ட கொடுத்திக்கிறோம் நான் இதை பார்த்து சொல்லி. தானேண்ணா காஞ்ச புல்ல மாதிரி உண்டு. அதை எடுத்து வந்து பற்ற வச்சேன். மிஸ்ல பத்திச்சு. அதோட காற்றுக்கு கையடிடா பிடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஓகே. இதெல்லாம் சேர்த்து நான் அங்கே எடுத்து வந்தேன். உள்ளுக்கு அது இதுலேருந்து நிறைய எடுத்து வந்தேன். அது சரி, சக்கரவர்த்தி தான் நீங்கண்ணா. வேற லெவல் வா. அட பெரிய பெரிய வேற வழி கதை போடுவா. இது மாதிரி பிடிச்சா போதும். அப்படி இப்படியே வச்சு என்னை வீடியோவில் காட்டிடுறேன். நீங்களாம் பக்கத்தில் வர கீழே கை காட்டுதா? இன்னும் நாளைக்கு தான் மெச் முடியும். அடே காட்டுறீங்க. என்னடா இது? நான் கலருவோமா இப்போ? நான் போமா? அடே தெரா பார்த்தாச்சு. இதாகி போம்டா, கிட்டு போம்டா. இல்லடா மெச் முடிய பாக்குது. அடே 8 மணி ஆயிடுச்சுடா. ஏல இறங்கி. அடே இந்த இந்த இப்படி இப்படி நான் வெயிட்டிக்கிறேன். அந்த மாதிரி எனக்கு காட்டு. சரியா? அம்மா சோறு. அடே வந்து அந்த காலம் வருது. சரிடா போதும்டா. காட்டினே தானே? CVS
CVS. இப்போ நாங்கள் மேகி போட்டிக்கிறோம். ஸோ அப்படியே ஃபுல்லாக போட்டு சும்மா உடைக்காது. வேணாம் சும்மா போடு. இல்லை உடைக்காமல் போட்டால் தான் எனக்கு இது லேஸ் எரிக்கலண்டா. இல்லாட்டி இது இருக்கட்டே கஷ்டம்டா. இதையும் போடு. அதை வந்து வடிச்செடுக்க இருந்தாங்க. அப்போ தான் லேசிடா இல்லாட்டி. அப்படியே பேக்கெட் எடுத்து அது போட்டாமல் பாரு உள்ளுக்கு. வீடியோவில் மாட்டிச்சு நீங்கள். இவரு ஒரு யூடியூபர் தான். இவருக்கே ஒரு தக்கு ஒன்று போட்டுக்கணும். அடி கொஞ்சம் அந்த ஒயில இப்பதே போட போறியா நீ? அதுதான் நான் பார்த்தேன் நானும். இல்லை இப்போ கலர் இப்படி தான் வருது. இப்போ சிராய்க்கு ஓடா. ஆமாம் நாக்கு மிச்சம் வாங்கி படலடா. அடே இது கொஞ்சம் லைட்டாக கலக்கி நைட்டு படம் பார்த்துட்டு அப்படி வாங்கிட்டு. அடே இது இந்த பாரு அதை குச்சனை எடுத்து கலக்கி விடுது. நான் போமா இப்போ இனி இதை பற்றி இதாகிட்டு டபுளில் கடிச்சிருவோம். அது இறங்க வா ஃபுல்லாக வைக்க சொல்கிறேன் இல்லையா? இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்துருவோம். நான் லாஸ்ட் டைம் போட்டேன்டா அங்கே வச்சு. எங்கே தெரியுமா? லாஸ்ட் டைம் கேம்பிங் ஒன்று போனேன், அங்கே வச்சு நான் போட்டேன். தின்னு பார்த்தா ஏசுரா ஏச்சு எனக்கு. எவ்வளோ கேவலம் ஆயிடுச்சா? பச்சைடா வெந்தில்லை. இந்த பாரு ஸ்பூனை பாரு வண்டை. ராஜா ஸ்பூன் தான் அது. பழைய காலத்து தாண்டா யூஸ் பண்ணலாம். அடே நான் லாஸ்ட்டாக காட்டினேன் லாஸ்ட் ப்ளாகில் ஒரு ஸ்பூன். அதுதான் பழைய காலத்து யூஸ் பண்ணது. வெந்திக்குதா? சரி ஓகே. அப்படியே திட்டு வயல போடு. இந்த பாரு அப்படியே அப்படியே அந்த பிங்க் இது சிப் மூடியை வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கு மேலே அந்த ஒயிலெல்லாம் போட்டு. இது எப்படி அடே என்ன டிஷர்ட் ஒன்று இருந்துச்சுட்டா. என்னோட பீட்டு டிஷர்ட் எடுத்து இது இருக்குது, எடுத்து வரியா? ஓ பெரியத்தனம் நீங்கள். ஃபைனலே ரெடி. இல்லை அது இதெல்லாம் போட்டுருவோம். அண்டே எங்கடா இதில் தோட்டத்தில் பாரு தக்காளி கலை எல்லாம் எடுத்து வந்து போடுவோம். ஏரியாவில் எல்லா இடத்துல நாட்டிக்கும். ஓ என்ன காத்துக்கெல்லாம் மரக்கறிக்கும். என்னடா எவ்வளோ பண்ணிட்டு. அடே ஸ்பூன் ஒன்று தேடுறா. தண்ணி ஓவராக வடிச்சிட்டோமோ? இல்லை இது கணக்காக்கி குடிக்குது. பெரட்டிட்டு கொஞ்சம் பெரட்டிட்டு போமா? தேவையில்லையா? கரெக்டானும் நல்லா ஸ்பூன் ஒன்று தேட்டு பார்ப்போம். கரெக்டு. இன்னும் கொஞ்சம். போட்டியா ஃபுல்லா? செம்மையாக செஞ்சுக்கிறீங்க டே. டே நெக்ஸ்ட் டைம் அப்போ எனக்கு வேலையே காட்டில் வைத்தார் தெரியாட்டி சரியா போதும். இப்போ மற்ற தொழில் போட்டுதுமா தேவையில்லை. இருங்க சாப்பிட்டு போவோம். சாப்பிடலாம் எல்லாம். அடே லைட்டை தின்னுட்டு போங்கடா. நீங்கள் செஞ்சது நீங்கள் தின்னா போயிட்டே எப்படி? எங்கள்ட வளர்க்க மாட்டீங்க. நான் செஞ்சு நாங்கள் தின்ன மாட்டோம். அடுத்தவனை தான் கொள்ளுவீங்கண்ணா. அதேடா போட்டுறியா? கருப்பை போட்டுற அதுக்கு தாண்டா வச்சுக்கிறான். எத்தான் சொல்கிறேன் அவன் திண்டனா போட மாட்டான். நான்டா போட்டுருலடா. அட சிராய்க்கு அதுக்கு தாண்டா வச்சுக்கிறான். லேட்டன் சரிக்குதா? என்னண்ணா நான் எங்கே இருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? அது தெரியாமல் பேசுகிறீங்களேவா நீங்கள்? இதே அவன்கிட்ட சொல்லி தான் எடுத்து வந்துருக்குது. சரிவா நாங்கள் தான் இப்போ கஷ்டம் வெயிட்டி கொடு. எடு இப்போ சாப்பிடுமா? எடு எல்லாம் எடுச்சா. அடே
கரண்டி எதுடா அடே இறக்குடா சட்டியை ஐயா சுட சுட தின்னடா அடே நீ வேறடா அட சிராய் அதுதானே பேசன் சூட்டோட அடியில வெந்து கொண்டிக்கு அப்படியே தின்னணும் அது ரம்கல ட்ரெண்ட் இவன் சொல்ற அவர் அது ரம்கல ட்ரெண்ட் நீ வா தின்னு வாழ ஜஸ்ட் நான் சாவணும்ன்றீங்க சாவர முடி பண்ணிட்டா ஓன சாப்பாடு தின்னு செத்தா என்ன சாப்பாடு தின்னு செத்தா என்ன மேகி மாதிரி இருக்குதா மேகி தானே எக்ஸ்ட்ரா மாதிரி சரி அப்போ அட கரண்டி உடச்சிடுவா 10-100 பேருக்கு கரண்டி ஐத்தானேண்ணா வருது இல்லைடா அட இறக்குடா இங்கே சாம்பார்லாம் வந்து படுமா இப்போ டீச்சர் ஆளை பிடிச்சி இறக்கு எங்களுடைய அந்த 2 பேருமே இப்போ போயிட்டாங்க. அந்த கிளிப்பை தான் நான் இப்போ டைம் லேப்ஸில் ஷூட் பண்ணிக்கிறேன். தெரியாமல் டைம் லேப்ஸில் போட்டுட்டு சாப்பிட்டேன். வேறு லெவலுக்கு இருந்துச்சு. மெகியை சாப்பிட்டுலாம் எடுத்து லேட்டாக சாப்பிட்ணுன்னு வச்சுக்கிறேன். நான் வந்து எனக்கு ரைஸ் எடுத்துகிட்டு வந்திருந்தான். செமையாக இருந்துச்சு. அதுவும் வந்து இந்த மவுண்டனில் இந்த போர்டர் மவுண்டன் கிட்டே இருந்துட்டு இந்த கல்லில் ஒரு சைடில் ஒரு தொங்கலுக்காய் இருந்துட்டு இந்த மவுண்டன்ஸ் எல்லாம் வியூ அப்படி பார்த்துட்டு தின்னைக்கிட்ட செம்மையாக இருந்துச்சு. CVS வேறு லெவல் கூல்ட் ஆகிடுது. அண்டு மூன்லைட் கூட அங்கே ஆயிடுச்சு. இப்போ ஃபுல்லாக டார்க் நல்லபடியாக என்னோட கேம்ப் முடியும்னு நம்புகிறேன். பாப்போம், நம்பிக்கை தானே எல்லாமே அப்படின்ட்டு ஃபுல்லாக பிளாங்கெட் உள்ளுக்கு தான் இருந்தேன்னா இப்போ தான் வ்ளாக் பண்ணுறதுக்காண்டி தான் இப்படி ஓப்பன் பண்ணிக்கிறேன். குட் மார்னிங். இப்போ டைம் என்னன்னு சொன்னால் மார்னிங் 5 o'clock. நான் என்ன பண்ணிட்டேன்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக தூங்கினேன். தூக்கம் வரல சொன்னால் கூல்டு அவ்வளோ கூல்ட் ஆகிடுச்சு. ஓகே ஃபைன். அண்ட் இன்னும் கொஞ்சம் டைமில் அப்படி சன்ரைஸ் ஆகிடும். நான் வந்து பார்ப்போம். ஓகே, நான் சன்ரைஸ் ஆகிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். CVS இந்த மார்னிங் வியூ வந்து பாருங்கள். அப்படியே செம்ம காற்றாகிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபாக்ஸ் எல்லாம் அப்படியே ஆகிட்டு. அண்ட் நான் தூங்கின இடம் இது தான். இப்படி தான் ஸ்லீப் பண்ணினேன். இதுக்கு மேலே என்னோடய பேக்கை வச்சு அதுக்கு மேலே டிஷர்ட் வச்சு பிலோ மற்ற செட் பண்ணி அப்படி நான் அதுக்கு மேலே தூங்கிட்டேன். எவ்வளோ டைம் தூங்கினேன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 1 hour 2 hours சம்திங் தூங்கிப்பேன். மற்ற டைமெல்லாம் முடிஞ்சு தைனன். ஓகே ஃபைன். கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த பிளாங்கெட் கூட எவ்வளோ எப்படி பறக்குதுன்னு பாருங்கள். இது காட்டுறேன் பாருங்கள். இப்போ இல்லை, இப்போ காட்டுல பட் செம்மையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தெரியுமா, வேற லெவல். இதெல்லாம் மாத்தளை சைட் போய் சொல்கிறேன், அதெல்லாம் ஃபுல்லாகவே ஃபாக்ஸ். அங்கெல்லாம் பாருங்கள், அந்த மவுண்டன் எல்லாம் சும்மா மேலே வேறு ஃபாக்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இங்கே அவ்வளோ இல்லை. இந்த பிளேஸில் அவ்வளோ ஃபாக்ஸ் எல்லாம் இல்லை. அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஃபாக்ஸ் எல்லாம் அப்படி நிறச்சி அந்த மவுண்டனே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுச்சு. அண்ட் சன்லைட் இன்னும் ஃபுல்லாகவே வந்துக்கல. கொஞ்சம் லேட்டாக வைக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ டைம் 6 o'clock மாதிரி முடிக்கணும்னு நினைக்கிறேன். எஸ், 6:30 தானே வரும். சன்ரைஸை பார்த்துப்பீங்க. இந்த வீடியோ சப்போர்ட்டு பெஸ்ட்டாக தாங்க. இந்த வீடியோ நீங்கள் வந்து நம்மளோட ஸ்டேட்டஸ்லாம் போட்டு ஷேர் பண்ணிடணும். வேறு பண்ணிங்கன்னா இந்த வீடியோ நீங்கள் வைரல் ஆக்கணும். ஸோ அதுக்காண்டி நீங்கள் வந்து ஷேர் பண்ணணும் அண்ட் லைக் பண்ணணும் அண்ட் வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கணும். அதெல்லாம் பண்ணுங்கள். ஓகே, அண்ட் என்னோட 24 hours ஸ்டில்
கம்ப்ளீட்டட். ஸோ அதுக்காண்டி நான் இப்போ டைம் என்னன்னு சொன்னால் 6:30 சம்திங் இருக்குது. அண்ட் நான் வந்து சன்லைட் ஸோ செம்மையாக வரும்னு பார்த்தேன். பட் அந்த அளவுக்கு வரல, தான் இருக்குது. ஸோ இட்ஸ் ஓகே ஃபைன். ஸோ நான் கொஞ்சத்தில் போயிட்டு கீழே போயிட்டு என்ன சரி சாப்பிட்டு அப்படியே வந்தேன்னு சொன்னால் ஓகே. கீழே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் பிடிக்கும் தான். இங்கே அதில் அப்படியே போயிட்டு அந்த ஏரியா சைடுக்கு ஓகே ஃபைன். அப்படி போயிட்டு நான் கொஞ்சம் டைமில் அண்ட் இப்போதே போகல. ஓகே கொஞ்சம் டைமில் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஓகே CVS, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிக்கு நம்புகிறேன். அதே மாதிரி எங்கள் சேனலுக்கு யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கான் தட்டுவாங்க. அண்ட் இந்த வீடியோக்கு நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நான் வந்து சோலோ கேம்பிங்கெல்லாம் பண்ணிக்கிறேன். சப்போர்ட்டை தந்துட்டே இருக்கீங்க வேறு லெவலுக்கு. அண்டு இப்போ டைம் வந்து ஒரு 11 சம்திங் இருக்குது. மழை வேறு இருட்டாகிட்டு இருக்குது. மழை வர பார்க்குற மாதிரி இருக்குது. ஓகே அதுக்கு முதல் நான் வந்து எங்கள் வீட்டில் போய் சேர்ந்துடும். கிட்டத்தட்ட 24 hours இங்கேயே ஸ்டே பண்ணிக்கிறேன். ஓகே ஃபைனலாக யாருமே பண்ணாத ஒன்று நான் பண்ணி ஓகே யாருமே பண்ணணும்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்சதுக்கு வந்து யாருமே பண்ணிடல இப்படி சோலோ கேம்பிங்கெல்லாம் வந்து. அதுவும் இப்படி ஒரு பிளேஸில் அது கட்டாயம் பண்ணிக்க இயலாத ஒரு பிளேஸ் ஒன்றில் தான் நான் பண்ணிக்கிறேன். நான் இங்கே ஏரியாவில் பார்த்துக்கிறேன் இப்படி யார் சேர்ந்து சொல்கிறாங்க வந்து இப்படிலாம் கேம்ப் சோலோ கேம்ப் பண்ணி சொல்லிட்டு டென்ட்டை கூட போட்டுக்கிறேன். அவ்வளோ காற்று சீரியஸாக சொல்லணும்னு சொன்னால் அவ்வளோ இதெல்லாம் எனக்கு இருந்துச்சு. பட் செம ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் நான் ஸ்லீப் பண்ணேன் இங்கே தான் இந்த கல்லுலேயே தான் தூங்கிட்டேன். பின்ன முதுகெல்லாம் கொஞ்சம் வலி. ஓகே அது ஃபைன். போயிட்டு பெட்டில் அப்படியே ஸ்லீப் பண்ண வேலை இருந்துடும். ஓகே அதே மாதிரி ஆன்சர் கேஷாக சொல்லிட்டேன். ஓகே ஃபைன். அதே மாதிரி ஆன்சர் கேஷ் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஸ்டேட்டஸ்லாம் போட்டுருங்க. ஓகே CVS, bye, careful, take care, bye, see you.